ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிகே பேர்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீக்லி வந்துட்டு ஃபுட் அண்ட் சப்ளிமெண்ட் என்னென்ன ஷெடியூல் படி நம்ம தரோம் பேர்ட்ஸுக்கு அப்படின்றத பற்றி தான். ஸோ வீக் 1 ஆன மண்டேக்கு பார்ப்போம். ஸோ மண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் தரும். ஸோ சீட் மிக்ஸ் கூட சாஃப்ட் ஃபுட், வெஜிடபிள்ஸ் அண்ட் கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் சேர்த்து தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது என்ன டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா, சாஃப்ட் ஃபுட் வந்து மார்னிங் கொடுத்துட்டு வெஜிடபிள்ஸ் வந்து ஆஃப்டர்நூன் அண்ட் கால்சியம் அண்ட் விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் மார்னிங் வாட்டரோடையும் மிக்ஸ் பண்ணி வாட்டரோட சாஃப்ட் ஃபுட்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மண்டேக்கான ஷெடியூல். இந்த மாதிரி கொடுக்கறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் பேர்ட்ஸ். நெக்ஸ்ட் டியூஸ்டே பார்ப்போம். டியூஸ்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் அண்ட் சாஃப்ட் ஃபுட். சாஃப்ட் ஃபுட்ஸில் வந்துட்டு நான் ஏற்கனவே சாஃப்ட் ஃபுட்டை பற்றின வீடியோ போட்டிருப்பேன். நம்ம வீடியோ பார்க்காதவங்க மேலே இருக்க ஐக்கனை கிளிக் பண்ணி பாருங்கள். வெனஸ்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ், சாஃப்ட் ஃபுட், அதாவது ஸ்ப்ரவுட்ஸ், அது கூட கொஞ்சம் ஸ்பினச்சும் கலந்துக்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து பீட்ரூட், கேரட், கேபேஜ், பீன்ஸ், ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியும் தரலாம். இல்லை உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எது இருக்கோ அதை மட்டும் இந்த நாளத்தில் கலந்து போடலாம். ஸோ ப்ரோய் பூஸ்ட் சப்ளிமெண்ட்டும் சேர்த்து தரணும். தேர்ஸ்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் அண்ட் சாஃப்ட் ஃபுட்ஸ் மட்டும். ஸோ டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா மார்னிங். ஸோ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாஃப்ட் ஃபுட்ஸும் எப்பயும் போல் கொடுத்துடலாம். ஸோ ஃப்ரைடே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ், சாஃப்ட் ஃபுட் அண்ட் வெஜிடபிள்ஸ், அப்புறம் பேர்ட்ஸ் கேர் அண்ட் பேர்ட்ஸ் பூஸ்டர் அந்த சப்ளிமெண்ட்டும் சேர்த்து நம்ம கொடுத்துடணும். ஸோ இது பேர்ட்ஸ் கேர் அண்ட் பேர்ட்ஸ் பூஸ்டர் ரெண்டுமே ஒன்றா கலந்து வாட்டரோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பேர்ட்ஸுக்கு வச்சிடலாம். ஸோ இந்த சப்ளிமெண்ட்ஸ் பற்றின வீடியோஸும் போட்டிருக்கேன். அதையும் மேலே வந்து லிங்க் தரேன், டவுட் இருந்தால் பார்த்துக்கோங்க. சாட்டர்டே அன்றைக்கி சீட் மிக்ஸ், சாஃப்ட் ஃபுட்டு கூட ஸ்பினச் கலக்கணும் இந்த வாட்டி. ஸோ மார்னிங் அதை கொடுத்துருங்க. மத்தியானம் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் சேம் பீட்ரூட், கேபேஜ், பீன்ஸ், ஸோ இதெல்லாமே கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம கொண்டு வந்து கொடுத்துடலாம் பேர்ட்ஸுக்கு கொண்டு. ஸோ சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட் மிக்ஸ் அப்புறம் சாஃப்ட் ஃபுட் இதை மட்டும் கொடுத்தா போதும். நம்ம வேறு எதுவும் கொடுக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக நம்ம வந்து பேர்ட்ஸுக்கு வீக்லி ஷெடியூல் வைஸ் கொடுக்கறதுனால ஸோ அதுக்கும் போர் அடிக்காமல் வேறு கொடுத்தா மாதிரியே சாப்பிடும். ஸோ உங்களுக்கு ஸ்பினச் கிடைக்கலன்னா அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கார்ன் யூஸ் பண்ணிக்கலாம். கார்ன் பேர்ட்ஸ் நல்லாவே சாப்பிடும். ஸோ இந்த வீடியோவில் போட்டிருக்க மாதிரி ஃபுட் ஷெட்டில் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு பேர்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும் அண்ட் ப்ரீடிங்காகவும் இருக்கும். ஸோ அதுக்கு எந்த நல்லா இம்யூனிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.